அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவு நகரத்தில் இருக்கிற பொது மைதானத்தில் தான் நிற்கிறோம். என்னதுக்கு அங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சூரிய திருவிழா என்று அழைக்கப்படுகின்ற தமிழ் சிங்கள பண்பாட்டு கலாச்சார நிகழ்வுகள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக பார்வையிடலாம். itu mah orang dirikan kan, karena orang yang kita sama sama dia, orang yang itu cuma mengira. වාසාවෙන් කිව්වේ මට භාෂාව නොතේරුණාට මට තේරුණා. ඔබ අපිට කිව්වේ රණවිරුවෝ ඉන්නේ ඔබේ හදවතේ කියලා. ඒ නිසා වෙනවයි ජාතිය ආරක්ෂකයා අද ඔබ වෙනුවෙන් මේ විදිහට අත්දැල් බඳගන්න. ඒත් එක්කම ඔබ இப்பொழுது பரிசனை பெறுகின்ற பெண்கள் Aslında kiri kami thara gaya. எல்லாம் பாருங்க உங்களுக்கு பின்னுக்கு கை கட்டி Sada sudana kar tibenawa sanada tunji duadara sudana karmen kawaratuwa rasinwa idin onna tunji daruwanta sattudu wenna நேரத்தின் அழகாக தோற்றங்கள் கோவிலுக்கு செல் பொண்ணே நான் பார்க்கிறேன் இந்த அழகான தன் பக்கத்தை வெளிச்சம் இல்லாமல் ஒரு காட்டி இப்பொழுது கோவிலுக்கு தேங்காய் பழம் ஊதுபத்தியோடு ராணுவ தளபதியினுடைய எங்களுடைய செவில் அமைப்போடு தான் பற்றி நீங்கள் கூற நினைப்பது என்ன? என்னுடைய இலக்கம் 3. என்னுடைய பேர் பாஸ்கர் அபிநயன். சித்திரை புதுவனம் என்கிற பொழுது சூரியனானவர் மீனராசியிலிருந்து மேசராசிக்கு செல்வதனால தான் எனது பெயர் ராஜா. என்னுடைய இலக்கம் 23. தமிழ் சிங்கள முஸ்லிம் வேறுபாடு පිළිගැනීම සඳහා මම ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා අවුරුදු කුමරියන් වේදිකාවේ දැසයක්ම මොහොතක් වැඩි සිටින ලෙස එතුමිය